பெர் டேக்கு நம்ம தூங்கி எந்திரிச்சது போக ஒரு நாளைக்கு 8 ஹார்ஸ் இல்லை 9 ஹார்ஸ் தூங்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இப்போ என் கணக்குப்படி நான் 8 ஹார்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன்னா நம்மக்கிட்ட பேலன்ஸ் 16 ஹார்ஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்துட்டு மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, இல்லை 9 to 5 ஜாப் ஏதாவது போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் 8 ஹார்ஸ் போயிடும். இப்போ பேலன்ஸ் 8 ஹார்ஸ் இருக்குது. இப்போ இருக்க 8 ஹார்ஸ் வச்சுட்டு நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, சரி ஓகே இவ்வளோ டைம் இருக்குல்ல, இதை நம்ம ஏதாவது ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணிக்குவோம், லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப் போக இந்த டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிப்போம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். ஆனால் நம்மளால் கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு ஸ்டெப் கூட அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்க எடுத்து வைக்கவே முடியாது. காரணம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் அப்படியே சும்மாவே அந்த டைம் அப்படியே வச்சுருக்கிறது தான். நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி பண்ணும்போது, இப்போது உங்களுக்கு அந்த 5 ஹார்ஸ் டைமிங் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 5 ஹார்ஸ் ஓகே இந்த 5 ஹார்ஸ் இருக்குது, இதில் நான் இவ்வளோ நேரம் தான் வேஸ்ட் பண்ண போகிறேன், ஒரு 1 ஹவர் தான் வேஸ்ட் பண்ண போகிறேன், பேலன்ஸ் இருக்க 4 ஹவர் நான் வந்துட்டு ப்ரொடக்டிவாக தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்கெடியூல் போட்டு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதிலே ஸ்டிக் ஆகி கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது அந்த டைமை நீங்கள் மேக்ஸிமம் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் அந்த 4 ஹவர் நீங்கள் பிளான் போட்டுருக்கல, கண்டிப்பாக ஒரு 2.5 ஹவராவது ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுவீங்க. இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டே வர ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அந்த ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுற டைமிங் வந்து ரொம்ப கூட ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணும்போது இவ்வளோ டைமில் நான் இந்த வேலை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி, ஓகே இவ்வளோ டைம் இருக்குது, அதில் நான் வந்து இவ்வளோ நேரம் தான் வேஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வேஸ்ட் பண்ணுறதுக்கு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு 1 ஹவர் வேஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு எடுத்துட்டேன்னா, சரி ஓகே அந்த 1 ஹவரை நான் ஒரு 30 மினிட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணி சும்மா பார்த்துட்டு இருக்க போகிறேன், ஒரு 30 மினிட்ஸ் எங்கேயாவது வெளியில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வர போகிறேன். அந்த மாதிரி நீங்கள் பிரித்து வச்சுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இதில் இருக்க டைம் எடுத்து இதில் அப்படியே மாற்றி இது பண்ணிக்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு இதில் 3 ஹார்ஸ் இருக்கும்போது ஓகே 3 ஹார்ஸ் இருக்குது, இதுலேருந்து ஒரு 1/2 மணி நேரம் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. தேர்ட் முக்கியமான விஷயம், நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓகே நான் ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னும் போது, இப்போ பண்ணிகிட்ருக்கேன்னு இல்லை, இப்போ நான் ஒரு வேலை பண்ண ரெடி ஆகிறேன் ஓகே அப்படின்னும் போது அந்த வேலை நான் யோசிச்சு பார்ப்பேன், ஓகே இதை விட கம்மியான டைமில் முடிக்க வேண்டிய வேலை என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 2 மினிட்ஸ்க்குள்ளே எக்ஸாம்பிளுக்கு இது பேர் 2 மினிட் ரூல் தான். இது ஒரு வேலை பண்ணால் நமக்கு 2 மினிட்குள்ளே தான் ஆகும் அப்படின்னும் போது யோசிக்காமல் டக்குன்னு அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி இருக்க இடத்துல தான் உட்காந்து வேலை பார்க்குறது, படிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ அந்த இடம் ஒரு மாதிரி அழுக்கா அங்கங்கே புக்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த டெஸ்க்கை க்ளீன் பண்ண எனக்கு 2 மினிட் தான் ஆகும்போது நான் டக்குன்னு அந்த எதையுமே யோசிக்காமல் நான் பண்ணிட்டு இருக்க வேலையை அப்படியே நிப்பாட்டிட்டு அந்த 2 மினிட் அந்த வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை பண்ண ஆரம்பிப்பேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட அந்த குட்டி குட்டி டாஸ்க்லாம் நீங்கள் முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஃபோர்த்து விஷயம், இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன 3 பாயிண்ட்டையும் நீங்கள் ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு 2வது நாள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு ஹேபிட்டாக மாற்ற ட்ரை பண்ணணும். மேக்ஸிமம் உங்களால் எப்போயோ ஒரு டைம் ஃபெயில் ஆகிறது ஓகே, ஆனால் இது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு அடிக்கடி நம்ம இந்த மாதிரி விஷயத்தை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கும்போது இது ஒரு ஹேபிட்டாகவே மாறாது. அப்படி இது ஒரு ஹேபிட்டாகவே மாறல அப்படின்னும் போது இது உங்களோட ரொட்டீன் லைஃப், இதுதான் உங்கள் ரொட்டீன் அப்படின்னு இல்லாத போது அந்த டைம் வேஸ்ட்டாக தான் மேக்ஸிமம் ஆகும். 5th முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்துலையும் அதையும் பேரலாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. கேட்டால் எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவர்லாம் நிறைய இருக்குது, நான் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிடுவேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது அந்த விஷயத்துக்கு நீங்கள் எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்களோ அதை விட நீங்கள் கம்மியான டைமில் அந்த விஷயத்தை முடிச்சிடுவீங்க. அப்படி முடிக்கும்போது உங்களுக்கு பேலன்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ராவே டைம் கிடைக்கும். நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் உங்களோட ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்க முடியாமல், இதுலேயும் உங்களோட ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்க முடியாமல், ரெண்டுலையுமே உங்களோட அந்த 50-50 தான் கொடுத்துட்ருப்பீங்க. அப்படி இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு நம்ம 100% கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதோட அவுட்புட்டும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி உங்களால் நிறைய டைமும் சேவ் பண்ண முடியும். தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.